ஆண்டவரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே துதித்து பார் இந்த நிகழ்ச்சி நிமித்தமாய் உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நாட்களிலே கூட இணையதளத்தின் வாயிலாக இந்த இரவு காலங்களில் இந்த துதித்து பார் நிகழ்ச்சியில் எங்களோடு கூட சேர்ந்து நீங்கள் இல்லங்களிலிருந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினால் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுகிறது. கர்த்தர் கடந்து வந்து உங்களை ஆசீர்வதிக்கின்ற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு கூட இந்த துதித்து பார் நிகழ்ச்சியிலே கர்த்தருடைய என்னோடு கூட சேர்ந்து இந்த பாடல் மூலமாய் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் மகத்துவமான காரியங்களை நமக்கு செய்ய வல்லமுள்ள தேவனாய் அவன் நம்மத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். நாட்களிலே கூட ஒரு பாடலை நாம் கேட்போமா? பிரைஸ் லார்ட். நீங்கதான் ஏதாவது செய்யணும், நீங்க உயர்த்துவத என் கண்கள் காணணும். நீர் கட்டினார் அதை இடிப்பவன் இல்லை, நீ நாட்டினார் அதை பிடுங்கவும் இல்லை. உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். நீங்க தான் ஏதாவது செய்யணும், நீங்க உயர்த்துவத என் கண்கள் காணணும். ஆமென். நீங்க தான் ஏதாவது செய்யணும், நீங்க உயர்த்துவத என் கண்கள் காணணும். நீ கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை, நீ நாட்டினால் அதை பிடுங்கவும் இல்லை. உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். என் கர்த்தருக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இருப்பு தாழ்பாலை முறிக்கிறவர், அந்த காலத்துடைய பொக்கிஷங்களை கொடுக்கிற ஆண்டவனை சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 45:3 பார்க்கிறோம். என் கர்த்தர்களே, இன்றைக்கு எது உனக்கு பூட்டப்பட்டிருக்கிறது? என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரவு காலங்களில் துதிக்கக்கூடிய பிள்ளைகளை வாழ்வு கர்த்தர் திறக்கக்கூடிய வல்லமையுள்ள தேவனாய் உன்மத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். துதித்து பாடு, கர்த்தர் எல்லா தடைகளையும் உடைப்பார். வெண்கல கதவுகளை உடைக்கிறீர், இருப்பு தாழ்பாலை முறிக்கிறீர். வெண்கல கதவுகளை உடைக்கிறீர், இரும்பு தாழ்பாலை முறிக்கிறீர். நீ கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை, நீ நாட்டினால் அதை பிடிப்பவன் இல்லை. உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். கர்த்தருக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது இரவு கால துதித்துக் கொண்டு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்துகிற 3ஆம் அதிகாரத்திலே அவர் தாவீதின் திறவுகோலுடைய தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், ஒருவன் உன்னை பூட்டாதபடிக்கு தாவீதுக்கு ஒரு தேவன் அந்த கோலை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு உன் வாழ்க்கையில எது பூட்டப்பட்டிருக்குது? ஓ, என் வாழ்க்கையில பூட்டப்பட்டிருக்கு சொல்லி கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறாயா? கலங்காத மகளே, தாவீதுக்கு ஒரு தேவன் உன் வாழ்க்கையில எதை திறக்கவோ என் தேவன் திறக்கிறார். தாவீதின் திறவுகோலை உடையவர், எனக்காக யாவையும் திறப்பவர். தாவீதின் திறவுகோலை உடையவர், எனக்காக யாவையும் திறப்பவர். நீ
கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. ஆமாண்டே நாட்டினால் அதை பிடுங்கவும் இல்லை. உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும், உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். சகலத்தையும் அதின் காலத்திலே செய்யக்கூடிய ஆண்டவரை சொல்லி வேதம் சொல்லுகிறது. என் கர்த்தர் கம்பலே உன் வாழ்க்கையிலே எது செய்யவேண்டும் என்று சொல்லி நீ சோர்ந்து போயிருக்கிற மகளே, சோர்ந்து மகளே, தேவன் ஏற்ற காலத்திலே உன்னுடைய வாழ்விலே அற்புதங்களை செய்வார், அதிசயம் செய்வார். தேவனை துதித்து மகிமைப்படுத்தி கர்த்தர் உயர்த்த தேவனா இருக்கிறார். சகலத்தையும் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கின்றாய் தேவன். சகலத்தையும் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கின்ற தேவனே. நீ கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை, நீ நாட்டினால் அதை பிடுங்கவும் இல்லை. உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, வார்த்தையிலே எல்லாமாகும், உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். உனக்கு எதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொல்லப்படுகிறது. என் கர்த்தருக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் அநேக காரியங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்கள். கலங்காத மகளே, உனக்கு எதிர்ப்பாய் எழும்பக்கூடிய எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். இன்றைக்கு கர்த்தரை மகிமைப்படுத்தி எல்லாவற்றையும் தேவன் மாற்றி போடு. வல்லமையுள்ள தேவன் உன் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். உனக்கு எதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்னாரே. உனக்கு எதிராய் எழும்பும் ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று சொன்னாரே. நீ கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள் வாய்களை திறந்து பிடுங்கவும் இல்லை. ஆமென். உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, கர்த்தரை உயர்த்தி ஆமென். உன் வார்த்தையிலே எல்லாமாகும், உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். நீங்க தான் ஏதாவது செய்யணும், நீங்க உயர்த்துவத என் கண்கள் காணணும். எல்லாராவே நீங்க சொல்லுங்க, அப்பா நீங்க தான் செய்யணும். என் குடும்பத்திற்கு, என் பிள்ளைகளுக்கு, என் வாழ்க்கைக்கு நீங்க தான் செய்யணும். ஆண்டவரே, நாங்க உம்மை நம்பி இருக்கிறோம், நாங்க உம்மை நம்பி இருக்கிறோம், நாங்க உம்மை நம்பி இருக்கிறோம்னு சொல்லு. கர்த்தர் வெண்கல கதவை உடைப்பார், இருப்பு தாப்பாரை முடிப்பார், சகலத்தையும் செய்வார். உனக்கு விரோதமான காரியங்களை என் தேவன் முறியடித்து ஆண்டவர் உன் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். சொல்லு, ஆண்டவரே கேளு, துதித்து கொண்டு போய் கேளு. இயேசுப்பா நீங்க தான் நீமாரமா ஷவரமா நீங்க தான் செய்யணும், நீங்க தான் செய்யணும். சொல்லு, இப்போ அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், மகத்துவம் நடக்கும். பெரிய காரியங்களை என் ஆண்டவர் இதை துதித்து பார் நிகழ்ச்சியாய் இல்லங்களிலே செய்கிறோம். செய்யணும், நீங்க உயர்த்துவத என் கண்கள் காணணும். நீங்க தான் ஏதாவது செய்யணும், நீங்க உயர்த்துவத என் கண்கள் காணணும். நீங்க தான் நீங்க கேட்கும் போது ஒரு வல்லமை இறங்கி வரும், ஒரு குடும்பத்தை தொடும், ஒரு பிள்ளைகளை தொடும். சோர்ந்து போய்க்க மகனே, மகனே சோர்ந்து போகாது, கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. ரைட் நவ ஜீசஸ் இயேசுவின் வல்லமை அவரை செய்த அற்புதம் உலகத்தில் ஒன்றுமில்லை. ஆமென். காணணும், நீ கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை, நீ நாட்டினால் அதை பிடுங்கவும். சொல்லு வாங்க, சொல்லு. வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். ஆமாண்டே, உன் வார்த்தையிலே வல்லமை உண்டு, உன் வார்த்தையிலே எல்லாமாகும். ரிஷலபரபரபோ ரிகாலா தீரவே ஷத்தனி ஹந்தனி மரபத்துரபோ லிஹந்தனி மரபஷலபரபக்கரபதுரபோ. கர்த்தருக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை, எரேமியா தீர்க்கதரிசி தன்னுடைய யூத ஜனங்களுக்கு
அவன் வார்த்தையை கொடுக்கிறான். என்ன சொல்றான் தெரியுமா? நீ ஆராய்த்து கொண்டிருக்கிற தேவன், நீ துதித்து கொண்டிருக்கிற தேவன், நீ மகிமைப்படுத்தி கொண்ட தேவன் யார் தெரியுமா? யார் தெரியுமா? கர்த்தருக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை அவர். ஆமென், ஹல்லேலூயா. அவர் தான் கட்டுவாரா, அவர் தான் இடிப்பாரா, அவர் தான் நாட்டுவாரா, அவர் தான் பிடுங்குவாரா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சகலத்தையும் அதினதின் காலங்களில் செய்யக்கூடிய வல்லமுள்ள தேவன் உன் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார் மகளே. எதை கர்த்தர் செய்ய வேண்டாம்? இந்த இரவு காலத்துல கண்ணீரோடு அமர்ந்து கொண்டிருக்க தேவ பிள்ளைய உனக்கு கர்த்தர் எதை செய்ய வேண்டாம்? இந்த இரவு எரேமியா சொன்ன வார்த்தையை ஜனங்கள் கேட்டபோது கர்த்தரை நாட்டினாரே. ஓ ஹல்லேலூயா. அவர்களை கர்த்தர் கட்டினாரே. ஹல்லேலூயா. அந்த தேவன் இன்றைக்கும் உன் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். எரேமியாவின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை நிறைவேற்றின ஆண்டவர் இன்றைக்கு இந்த பாடலை துதித்து மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற உன்னுடைய வாழ்வில் கர்த்தர் நிறைவேற்றுவராக இருக்கிற மகளே. கர்த்தருக்கு அன்பான தேவனே, தினதினத்து வாழாக தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தர் இந்த துதித்துப்பா நிகழ்ச்சியில இந்த நாட்களில் உங்களுக்காக கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வல்லமுள்ள வார்த்தையை நாம் கேட்கலாமா? ஹல்லேலூயா. கர்த்தருடைய எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை கர்த்தர் ஆவியானவர் உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். இந்த துதித்துப்பா நிகழ்ச்சி நிமித்தமாய் துதித்துக் கொண்டு தேவ பிள்ளையே எந்த சூழ்நிலை இருந்தாலும் இந்த வார்த்தைகளை நீங்க மகிமைப்படுத்தும் மகளே. கர்த்தர் கரங்களிலே உங்கள் வேத புத்தகம் இருக்கும் என்று சொன்னால் அந்த வேத புத்தகத்தை எடுத்து பாரு. இல்லை என்று சொன்னால் இந்த டிவி மானிட்டரிலே கர்த்தர் தாமே வார்த்தைகள் போடப்படுது. இந்த வார்த்தை நீ படிக்க ஆரம்பி. வல்லமுள்ள ஆவியானவர் கிரியை செய்வார். இந்த இரவு கிரியை செய்வார் மகளே. எடுத்து ஒரு வாசியுங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல, அவைகள் சமாதானத்துக்கு ஏது நினைவுகளே என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு அன்பான தேவனே, இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்றேன். இந்த இணைய தினத்தின் துதித்துப்பா நிகழ்ச்சியில அநேக பிள்ளைகள் அமர்ந்து நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் வார்த்தையின்படி, தீர்க்கதரிசனமான வார்த்தையின்படி கர்த்தர் சொன்னார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை, ஹல்லேலூயா, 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 நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி. எந்த முடிவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மகளே, எந்த முடிவை எதிர்பார்த்து மகனே, என் சகோதரன், என் சகோதரி, என் தேவ பிள்ளையே, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையின்படி நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் முடிவை உன் வாழ்க்கையிலே, உன் குடும்பத்திலே, உன் சரீரத்திலே, உன் வியாபாரத்திலே, உன்னுடைய கர்த்தருடைய ஊழியத்திலே கர்த்தர் எதை செய்ய வேண்டும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை என் ஆண்டவர் இப்போது செய்கிறார். இப்போது செய்கிறார் மகளே, இப்போது செய்கிறார் மகளே. ஓ, இப்போது எதிர்பார்த்த முடிவை கர்த்தருக்கு செய்ய மாட்டாரா? எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த முடிவை இந்த இரவு காலங்களில் என் மாம்பின் மகளே, என் சகோதரிய சகோதரி, என் தேவ பிள்ளைய, ஒரு தீர்க்க தரிசனமான கர்த்தர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறது ஒரு நபரை காட்டுகிறார். இன்னைக்கு எத்தனை முயற்சி எடுத்தோம், என்னுடைய வியாபாரங்கள் முடங்கி போய் கிடக்கு. எல்லாம் முடங்கி போயிடுச்சு. எனக்கு என்ன செய்ய தெரியல, என்ன பண்ண எனக்கு தெரியலன்னு சொல்லி கொண்டிருக்கிறாயா? அன்பின் சகோதரே, நீ எதிர்பார்த்திருக்கும் முடிவை என் ஆண்டவர் உனக்கு கொடுக்கிறார். கமென், உனக்கு கொடுத்த பிசினஸை ஆண்டவர் கொடுத்தாரு. இனி கர்த்தர் கொடுத்தவர் பிடுங்க மாட்டார். கொடுத்த ஆண்டவர் பிடுங்க மாட்டார். அவர் மீண்டும் கட்ட போகிறார். உன்னுடைய வியாபாரங்கள் கட்டப்பட போகிறது, உன்னுடைய ஆசீர்வாதங்கள் கட்டப்பட போகிறது, உன்னுடைய சமாதானம் கட்டப்பட போகிறது. உன் நிலைமைகள் கர்த்தர் மாற்றத்தை கொடுக்கிற மகனே, மகனே, எதை குறித்து நீ சோர்ந்து பார்க்காத. நீ வியாபாரத்துக்கு ஆசீர்வாதத்தை செய்வதற்கான பலத்தையும் செய்வதற்கான ஆசீர்வாதங்களையும் தேவன் கொடுக்கிறார். உனக்காக வியாபாரத்தில் ஒரு வழியை கர்த்தர் உருவாக்குகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இதை கர்த்தர் செய்வார். ஆமென். இதை போல அநேக பிள்ளைகள் எத்தனை முடிவுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ,
இன்னைக்கு தேவன் இன்றைக்கு உனக்கு செய்கிறார் மகளே. இன்னைக்கு தேவனுக்கு செய்கிற மகளே, கண்ணீரோடு இந்த துதித்துப்பா நிகழ்ச்சித்துமாய் ஆண்டவர் உனக்கு செய்து கர்த்தர் வாக்குத்தன்படி கர்த்தனுக்கு செய்து நினைத்திருக்கும் கர்த்தர் முடிவை உனக்கு கொடுத்து உன்னை ஆஸ்வதிக்க போற மகளே. உன்னை சாட்சியா இந்த பூமியிலே இந்த உலகத்திலே கர்த்தர் வைக்கப் போகிறார், இந்த பட்டத்திலே வைக்கப் போகிறார். ஆமென் ஹல்லேலூயா. ஆண்டவரே செய்வதற்காக ஸ்தோத்திரம் சப்பா. நீங்க சொன்னதை நாங்கள் சொல்லிட்டோம். இந்த துதிப்பா நிமிச்சமாய் அநேக பிள்ளைகளை தொட்டு சுகப்படுத்தி விடுவித்து எதிர்பார்த்திருக்கிற முடிவை என் பிள்ளைகளை கொடுத்து உயர்த்தி ஆசிரியம் நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போல, உன் மீது வைத்த நம்பிக்கை வீண் போகாதபடி என் பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஒவ்வொரு பிள்ளைகளும் நிதமாய் கையில் வைத்து ஆசீர்வதிக்கிறேன். இரவு காலம் அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், எல்லாம் என் பிள்ளைகளை விட்டு அகன்று போகட்டும். ஏசப்பா அற்புதமான காரியத்தை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவன் நல்ல பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.